அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் விவசாயிகளுக்கு நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான இயந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் சீனாவை சேர்ந்த டான் மெங்லு அப்படிங்கிற ஒரு விவசாயி அப்புறம் பொறியாளர். இந்த இயந்திரத்தை வைத்து ஒரு நாளைக்கு 3 to 4 ஏக்கர் முடிய நடவு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 2 நாற்றுலேருந்து 5 நாற்று முடிய நடவு பண்ணுற மாதிரி இதை நம்ம செட்டிங் பண்ணிக்கிடலாம். இது ரொம்ப எளிமையாக கையிலேயே சுற்றிக்கிட்டு போகிறது தான், அது ரொம்ப கடினமாகவும் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. இந்த இயந்திரம் நமக்கு பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்துறது மட்டும் இல்லாமல், நமக்கு இப்போ ஒரு ஏக்கருக்கு நடவு பண்ணுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 12,000 ரூபாய்க்கு மேலே அந்த கூலி ஆட்கள் பணம் மட்டுமே போகுது. அதை நம்ம இந்த இயந்திரத்தை வச்சு நடவு பண்ணோம்னா சேமிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு நாளைக்கு நம்ம நிலத்தில் பயன்படுத்திட்டு அடுத்தடுத்து நம்ம கிராமங்களில் இருக்கிற மற்ற விவசாயிகளுக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை வாங்கிட்டு நம்ம நட்டு கொடுக்கலாம். இதை வச்சு நம்ம சம்பாதிக்கவும் கூட செய்யலாம். நம்ம ஏற்கனவே அந்த கடலை போட்டு கொடுக்குற அந்த கேன்பூல் சீடரை வச்செல்லாம் நாம் போட்டதோட அதிகமாக அடுத்தவங்களுக்கு தான் போட்டு கொடுத்தோம். அது மூலமாக நம்மளுக்கு ஒரு நாளைக்கு 5,000 ரூபாய் முடிய வருமானம்லாம் வந்தது. அப்படி நம்ம விவசாயத்திற்குமே இதை பயன்படுத்திட்டு நமக்கு வருமானத்திற்கும் பயன்படுத்தக்கூடியதாக கூட வைத்துக்கொள்ளலாம். இந்த இயந்திரம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வாங்கி தர்றேன். ஆனால் இது ஒவ்வொரு ஆளாக வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஒரு 10 இயந்திரம் 20 இயந்திரம் அந்த மாதிரி மொத்தமாக நம்ம ஆர்டர் கொடுத்தோம்னா தான் அனுப்புவாங்க. அப்போ நம்மளுக்கு விலையும் குறையும். அதனால் எனக்கு கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா நான் விவசாயிகளை ஒருங்கிணைச்சி மொத்தமாக ஒரு 10 இயந்திரம் இந்த மாதிரி நம்ம அவங்கள்ட்ட ஆர்டர் போட்டு வாங்கலாம். நன்றி. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. மகிழ்ச்சி.